வணக்கம், செல்லகுமார் பேசுகிறேன். இது செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கும் 2021 செப்டம்பர் 5 ஞாயிற்றுக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒடிசா கடலோரம் உருவாகிவிட்டது. தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கிறது. கேரளா கர்நாடகா வழியாக காற்று கேரளா கர்நாடக கடலோரம் பயணித்து குமரிக்கடல் வழியாக மற்றும் நிலப்பகுதி வழியாக ஊடுருவியும் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியிலிருந்து இலங்கையோட தரைப்பகுதி ஏரியும் பாக் ஜலசந்தி வழியாகவும் காற்று ஒடிசா நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று மன்னார் வளைகுடாவில் 45 55 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கும். ஆனால் தற்பொழுது வானிலை ஆய்வு நிறுவனம் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் நாளை தடை விதிக்கும் அளவிற்கு பிரச்சனை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் இது ஏற்கனவே அறிவித்தது தான். 2ஆம் தேதி வரைக்கும் அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். 3ஆம் தேதிக்கு மேலே சிஸ்டம் உருவாகுதுன்னு சொன்னோம். அதுதான் உருவாகியிருக்கிறது. இப்போது இதன் காரணமாக மன்னார் வளைகுடா, இலங்கை ஒட்டிய பகுதி மற்றும் அதாவது தூத்துக்குடி இலங்கை இடைப்பட்ட பகுதிக்கு தான் கொஞ்சம் தெற்கு மன்னார் வளைகுடா மையப்பகுதி, ராமேஸ்வரத்துக்கு தெற்கே உள்ள பகுதி கடுங்காற்று இருக்கும். அதற்கு வடக்கே கோடியக்கரை முனை வரைக்கும் உள்ள பகுதி மிதமான காற்று இருக்கும். சற்று வலுவாக அவ்வப்போது இருக்கும். ஆனால் ராமேஸ்வரத்திற்கு தெற்கே உள்ள மன்னார் வளைகுடா பகுதியில் கண்டிப்பாக மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். தொடர்ந்து 8ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அந்த பகுதிக்கு செல்லாமல் இருப்பதே நல்லது. விட்டு கடுங்காற்று வீசும். என்ன செய்யும்னா உங்களுடைய படகுகளை கொண்டு போய் இலங்கையில் சேர்த்துடும். அவ்வளவுதான். பிறகு அப்புறம் பிரச்சனையாயிடும். அடுத்த நாட்டுக்கு போய் மீட்டு கொண்டு வருவது பெரும் சிரமம். ஆகையினால் நீங்கள் தூத்துக்குடிக்கு அப்பால் ஆழ்கடல் பகுதிக்கு மன்னார் வளைகுடாவில் போகும்பொழுது காற்று வலுவாக இருக்கும் பொழுது கொண்டு போய் தலைமன்னாரில் விட்டுரும். ஆகையின் காரணமாக நீங்கள் அந்த கடற்பகுதிக்கு செல்ல வேண்டாம் 8ஆம் தேதி வரைக்கும். அதே போல் பாக் ஜலசந்தி பகுதி ராமேஸ்வரத்துக்கு வடக்கே இருந்து கோடியக்கரை முனை வரைக்கும் காற்று இருக்கும். கண்டிப்பாக சாதாரண எடை குறைந்த படகுல மீன்பிடிக்க முடியாது, எடுக்க வேண்டாம். அது இன்னும் ஒரு 15-20 நாளைக்கு எடுக்க வேண்டாம். ரொம்ப சவாலாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக வேணால் கரையில் இருந்தோ மிக அருகில் இருந்தோ தூண்டில் போட்டு தான் மீன்பிடிக்கலாம். தவிர படகுல ஆழ்கடலுக்கு போய் மீன்பிடிப்பது என்பது கடினம். பெரிய படகு சவாலுடன் மீன்பிடிக்கலாம். தமிழக கரையோரமும் சற்று வலுவான காற்று இருக்கும். தவிர அச்சுறுத்தும் பெரிய படகுக்கு அச்சுறுத்தும் காற்று அல்ல, சிறு படகுக்கு கொஞ்சம் சவாலான காற்று. விரும்பிய திசையில் இயக்க முடியாது. 30 கிலோமீட்டர் வேக காற்று தமிழக கடலோரமும் இருக்கும். ஆனால் வட தமிழக கடலோரத்துக்கு அப்பால் ஆந்திர கடலோரத்தில் இருந்து ஒடிசா வரைக்கும் கடுங்காற்று இருக்கும். மத்திய வங்கக்கடல் பகுதி, இலங்கைக்கும் அந்தமானுக்கு இடைப்பட்ட பகுதி, அந்தமானுக்கு வடக்கு பகுதி, இலங்கைக்கும் ஆந்திர பிரதேசம், இலங்கைக்கும் ஒடிசாவிற்கும் இலங்கைக்கும் அது அந்தமானுக்கும் மியான்மருக்கும் இடைப்பட்ட கடற்பகுதி, அந்தமானுக்கும் வங்கதேசத்துக்கும் இடைப்பட்ட கடற்பகுதி, வடக்கு வங்கக்கடல் பகுதியெல்லாம் கடுங்காற்று இருக்கும். ஆக நீங்கள் வங்கக்கடலில் இப்போ மீன்பிடிக்க சற்று சாதகமான பகுதின்னு கேட்டிங்கன்னா அது தமிழக கடலோரம் மட்டும்தான். அதுவும் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். அதுலேயும் மன்னார் வளைகுடா பகுதிக்கு செல்லக்கூடாது. இது 8ஆம் தேதி வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். 9ம் இருக்கும். 10, 11 ஒரு நாள் இடைவெளி கொடுக்கும். ஒரு நாள் அல்லது 2 நாள் இடைவெளி கொடுக்கலாம். அதுலேயும் சின்ன படகு எடுக்க முடியாது. எடை குறைந்த படகுகளை எடுக்க முடியாது. 8, 9 தேதியில் 10 கூட அடுத்த நிகழ்வு உருவாகிடும். உடனடியாக அடுத்த நிகழ்வு அது இதை விட தீவிரமாக இருக்கும். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது உருவாக முழுமையான வாய்ப்பு இருக்குது. அதனால் காற்று நிச்சயமாக மன்னார் வளைகுடா, இலங்கையோட கிழக்கு பகுதி, ஒட்டுமொத்த வங்கக்கடல் முழுவதுமே காற்று வலுவாக இருக்கும். 9ஆம் தேதிக்கு மேலே 10 - 13 வரை. இப்போ இருக்கிற நிகழ்வு 9ஆம் தேதி வரைக்கும் வங்கக்கடலில் பிரச்சனைன்னு சொல்கிறோம். அடுத்தது 9ஆம் தேதி மேற்கு நோக்கி நகர்ந்து அது ஒடிசா பகுதியை விட்டு விலகி உள்ளே செல்லும் பொழுது வங்கக்கடலையும் அரபிக்கடல்லையும் மிதமான காற்று இருக்கும். அது குஜராத் கடலோரம் செல்லும் பொழுது மகாராஷ்டிரா கடலோரம் சீற்றமடைய தொடங்கிடும். மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் கடலோரம்லாம் கடும் சீற்றமாக இருக்கும். அங்கே உள்ள கடற்பகுதி வலுவான காற்று வீச தொடங்கிடும். இலங்கை குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவுக்கு மட்டுமே, இலங்கை ஒட்டிய கடற்பகுதி மட்டுமே இலங்கைக்கும் தமிழகத்திற்கும் இடைப்பட்ட தென் தமிழகத்திற்கும் இடைப்பட்ட மன்னார் வளைகுடா பகுதி மட்டுமே இப்பொழுது கடுங்காற்று. இன்று
எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க சொல்லப்பட்டிருக்கிறது. நாளை தடை விதிக்கப்படலாம். அதே போல் குமரிக்கடலுக்கு இன்று எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். நாளை மருந்தினங்கத்திலிருந்து தடை விதிப்பு வரலாம். அதே போல் அரபிக்கடலோட கேரளா மற்றும் கர்நாடகா கடலோரம் காற்று 45லிருந்து 50 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். அங்கே கண்டிப்பாக மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது கரையை நோக்கிய காற்று தான். ஆனால் குமரிக்கடல் மற்றும் திருவனந்தபுரம் பகுதியை ஒட்டியுள்ள அரபிக்கடல் பகுதிக்கு காற்று வடமேற்கு திசையிலிருந்து குமரிக்கடல் பகுதிக்கு வந்து குமரிக்கடலிருந்து மன்னார் வளைகுடா நோக்கி திசை மாறும் என்பதனால் அங்கும் காற்றுக்கு சவால் இருக்கத்தான் செய்யும். ஆக ஒட்டுமொத்த கேரளா ஒட்டிய அரபிக்கடல், கன்னியாகுமரியை ஒட்டிய குமரிக்கடல், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதி, இலங்கை பகுதி, இலங்கையோட தெற்கு பகுதி, இலங்கையோட கிழக்கு பகுதி, இலங்கையோட வடக்கு பகுதி எல்லாமே கடுங்காற்றோட பகுதியாக இருக்கிறது. ஆக அரசு அறிவிப்பை கேட்டு அதற்கேற்றபடி திட்டமிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கண்டிப்பாக 9ஆம் தேதி வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது தான் நல்லது. ஆந்திர கடலோரத்திற்கு அறவே செல்லக்கூடாது. ஆனால் மன்னார் வளைகுடாவிற்கு வடக்கே ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை வரைக்குள்ள கடல் ஓரப்பகுதியில் மீன்பிடிக்கலாம். சவால் இருக்கும் பெரிய படகுக்கு. சிறு படகுக்கு நிச்சயமாக அது ஒத்துழைப்பு கொடுக்காது. காற்று கடுங்காற்றாக இருக்கும் கடற்பகுதியில். 30 கிலோமீட்டர் என்றாலே பிளாஸ்டிக் படலுக்கு சவால் தான். 35 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் காற்று தமிழக கடலோரம், இலங்கை கடலோரம் எல்லாமே. 50 கிலோமீட்டர் மன்னார் வளைகுடா. புரிந்திருங்கள். அடுத்த நிகழ்வும் 9ஆம் தேதிக்கு மேலே, அடுத்த நிகழ்வு 10ஆம் தேதியிலேருந்து இருக்கிறதுனால அது 15ஆம் தேதி வரைக்கும். அதுக்கு அடுத்த நிகழ்வு 16லிருந்து 21. அதற்கு அடுத்த நிகழ்வு மாத இறுதி வரைக்கும் நிகழ்வுகள் அடுத்தடுத்து இருக்கின்றன. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இடையில் ஒரு நாள் மீன்பிடிக்கலாம். ஆனால் சிறு படகுக்கு ஒரு நாள் மீன்பிடிக்கலாம் சவாலோட. ஆனால் பெரிய படகுக்கு சவாலோட மீன்பிடிக்க வேண்டிய காலம்தான். பல நாட்கள் தடை விதிப்பு வரும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். திட்டமிட்ட கடற்தொழில் செய்ய வானிலை அறிக்கையில் இணைந்திருந்து கடற்தொழில் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.